எங்கேயுமே கிடைக்காத மாதிரி ஹோல்சேலில் நம்ம எல்லா வீடு கட்டுற தேவையான சாமான் எல்லாமே கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் நான் பார்க்க போகிறோம்? இப்போ வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப் ஐட்டம்ஸுங்க. டேப்ல பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன்ஸ் இருக்குது, வாஷ் பேஷன்ஸ் இருக்குது, க்ளோ செட்ஸ் இருக்குது, ஷவர் இருக்குது, ஷிங்க் இருக்குது, நம்மகிட்ட எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு. பிளம்பிங்கோட எல்லா ப்ராடக்ட் நம்மகிட்ட கிடைக்குதுங்க. இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த சோப் டிஷ், டவல் ராட்ஸ், உங்களுக்கு என்ன வெரைட்டி கேட்குறீங்களோ அந்த எல்லா வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குங்க. ஒன் பை ஒன்னா போகிற மாதிரி இருந்துன்னா இப்போ க்ளோ செட்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ சைஃபோனிக்கு, நான் சைஃபோனிக்கு, இந்த ஏர் சர்க்குலேஷன் டைப்பு, சாஃப்ட் க்ளோசிங் ஆல் ஓவர் இந்தியா. இது எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் தான். எல்லாம் சாஃப்ட் க்ளோசிங் தாங்க. ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃபுல்லா சப்ளை இருக்குது. எங்க சொல்றீங்கன்னா நாங்க கொடுத்துருவோம். பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மென்ட் கேரண்டியோட கொடுப்போம். இதுக்கு லைஃப் வாரண்டில இருக்கு. 100% லைஃப் வாரண்டி இருக்குங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குங்க இதுலயே. அந்த டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. அந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல அவங்க எடுக்கலன்னு நீங்க எங்களை கூப்பிட்டா போதும், நாங்களே வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, இதுக்கு லைஃப் வாரண்டினா எவ்வளவு நாள்? வாரண்டினா பாத்தீங்கன்னா 7 இயர்ஸ் இருக்கு, 10 இயர்ஸ் இருக்கு. ரெண்டு ஐட்டம் இருக்குங்க சார். சரி, நம்ம கிட்ட இருக்கு மேக்ஸிமம் இங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராடக்ட்ல நாங்க வைக்க மாட்டோம். சப்போஸ் கஸ்டமர் காமிக்க வேண்டியவனா நாங்க ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வைக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி. ஓகே, இது 2500 தான் வெறும் க்ளோ செட். 2500 தான். 2500 ஸ்டார்டிங் இருக்குங்க சிங்கிள் பீஸ் க்ளோ செட். பட் கஸ்டமருக்கு கேரண்டி சொல்லுவாங்க, அந்த கேரண்டி அது கிடைக்காதுங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட் இது. அந்த மாதிரி ப்ராடக்ட் நாங்க கொடுக்கறது. பட் ஒரு பீஸ் சாம்பிளுக்கு வேணும் நாங்க வச்சிருக்கோங்க. ஏன்னா மார்க்கெட்ல உங்களுக்கே தெரியும் நிறைய காம்படிஷன் இருக்குது. காம்படிஷன் அந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து ரேட் சொல்லிட்டு போயிடணும். அந்த ரேட்டுக்கு வந்து அந்த வர்த் இருக்காதுங்க. அதுக்காக தான் நாங்க வந்து 3000 ரூபாய் 3500 அந்த ரேஞ்சோட க்ளோ செட் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு. 3500 ரூபாய்க்கு வாங்கினா நல்ல லைஃப். 3500 3300 அந்த ரேஞ்ச் எடுத்தீங்க உங்களுக்கு நம்ம நிறைய மாடல்ஸ் நிறைய வெரைட்டிஸ் கிடைச்சிரும் உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி டாப்ஸ் நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி இருக்காங்க. டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மினிமம் பேசிக் மாடல் ஒரு 250 ரூபாய் டாப் எடுத்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் கேரண்டி. 7 வருஷம் கேரண்டி. அதுவும் கேரண்டின்னு பாத்தீங்கன்னா சைட் சர்வீஸோட உங்களுக்கு கிடைச்சிருங்க. வீட்டுக்கு சைட் வந்து சர்வீஸ் போற மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. செகண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேரிவா இருக்குது, ஜாக்வா இருக்குது, செரா இருக்குது. நீங்க என்ன பிராண்ட் எதோட கேட்டீங்கன்னா போன்ல வாட்ஸ்அப் பண்ணோம்னா நாங்க கொட்டேஷன் உங்களுக்கு அனுப்பிடுவோம். பட் கொட்டேஷனோட அமௌண்ட் வந்து மினிமம் 2000 ரூபாய்க்கு மேல இருக்குங்க. ஓகே, 2000 ரூபாய்க்கு மேல இருந்தா நாங்க ப்ராடக்ட் அனுப்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா அது கூட கம்மி இருந்துச்சுன்னா எங்களால அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. அப்ப நாளைக்கு உங்களுக்கு யூடியூப்லயே கமெண்ட்ஸ் போட்டுருவாங்க, இந்த மாதிரி என்னங்க போன் பண்ண எடுக்கிறதுல ஒரு டேப் 2 டேப், அது எங்களால முடியாதுங்க. மினிமம் ஹோல்சேல் கடை 2000 ரூபாய் மினிமம் பில்லிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க வந்து டெலிவரி கொடுத்துருவோம். இப்போ நிறைய பேர் வந்து வீடு கட்டுவாங்க, இன்ஜினியரா இருப்பாங்க. அவங்கள பல்கா இன்ஜினியர்ஸ்க்கு plenty of offers. இன்ஜினியர், பிளம்பர், எலக்ட்ரிஷியன்ஸ்க்கு அவங்களுக்கு plenty of offers நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த மாதிரி ஆஃபர்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பா வாங்க. தீபாவளிக்கு கிஃப்ட்ஸ் எல்லாமே, ஈவன் கஸ்டமர்ஸ் கூட பல்கா எடுங்க. அவங்களுக்கு வந்து மார்க்கெட்ல இருந்து நீங்க கொட்டேஷன் எங்கிருந்து எடுத்துவாங்க, உங்க தெரிஞ்ச கடை தெரியாத கடை எங்கிருந்து கொட்டேஷன் நேரா வாங்க என்கிட்ட. நேரா வந்தீங்கன்னா மார்க்கெட் கொட்டேஷன் வந்து ஒரு 10% கம்மி பண்ணி நான் தருவேன். இவ்வளவு கான்ஃபிடென்ட், அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் நான் சொல்றேன். ஏன்னா எங்களுக்கு டைரக்டா வந்து புரோக்கர்ஸ் மூலமா நாங்க வந்து இது பண்ண மாட்டோம். நாங்க டைரக்டா ஃபேக்டரில இருந்து அவுட்லெட், இது ஃபேக்டரி அவுட்லெட். கெலஸ்பின் ஒரு பிராண்டோட நாங்க டிஸ்ட்ரிபியூட்டர், அது ஒரு ஃபேக்டரியோட அவுட்லெட் இது ஃபுல்லாவே. சரிங்களா? சோ இந்த மாதிரி வால் மிக்சர்ஸ் நிறைய வெரைட்டிஸ். வால் மிக்சர்ல மிஞ்சி போன 15-20 வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது ஸ்டார்டிங் என்ன பிரைஸ்ல? இது ஸ்டார்டிங் 1200 ரூபாய். 1200 ஸ்டார்டிங் வெரைட்டி இருக்குது. இது பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இன்னும் சொல்லிட்டேன். 1200 ரூபாய்க்கு இருக்குது. பட் 900 ரூபாய்க்கு ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ஐட்டம்ல தயவு செஞ்சு எடுக்காதீங்க. நம்ம இருக்க கோயம்புத்தூர் தமிழ்நாடு தண்ணி லைட்டா கொஞ்சம் உப்பா இருக்கும், உப்பு கரங்கி இருக்கும். அதனாலதான் சொல்றேன் உங்களுக்கு அந்த ஐட்டம் எடுத்து இன்னைக்கு போடலாம். பட் ஒரு மாசம் கழிச்சு நீங்க பிளம்பருக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து நீங்க டபுள் செலவு பண்ணி வைப்பீங்க. ஒரு 1200 ரூபீஸ் ரேஞ்ச் எடுத்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் கேரண்டியும் கிடைக்கும். பிளஸ் உங்களுக்கு வந்து ஆன் சைட் சர்வீஸ் இருக்குது. லைஃப் நல்லா வரும். 100% லைஃப் நல்லா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஷவரும் நம்ம கிட்ட நிறைய ஷவர்ஸ் பேசிக்கே 100 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு சார். நிறைய வெரைட்டிஸ். நீங்க ஒரு டைம் சைட்டுக்கு மீன்ஸ் கஸ்டமருக்கு ஷாப்புக்கு விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்க்க வேண்டி இருக்குங்க. ஓகே, இது டிஸ்ப்ளே சின்ன இடங்க. வேற நாங்க ஹோல்சேல் தான் பண்றோம். அந்த அளவுக்கு நாங்க டிஸ்ப்ளே அவ்வளவு செலவு பண்ண மாட்டோம். அதுக்காக தான் வேற சொல்றீங்க. ஓ சூப்பர்னா. இப்போ இந்த மாதிரி சிங்க்லயே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். அப்படிதான் சிங்க், வாஷ் பேஷன் ஸ்டார்டிங் 300 ரூபாயில இருக்குங்க. நம்ம வெறும் 300 ரூபாய் தானா? வெறும் 300 ரூபாயில ஸ்டார்டிங் இருக்குங்க. ஓ சூப்பர். 300 ரூபாயில நீங்க வந்து என்ன மாடல்ஸ், டேபிள் டாப், கிரானைட் செட்டப், இந்த மாதிரி பாருங்க. இம்போர்ட்டட் வாஷ் பேஷன்ஸ். இந்த இம்போர்ட்டட் வாஷ் பேஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 1800 ரூபாய், 2000 ரூபாய், 2500 ரூபாய், 3000 ரூபாய். நீங்க என்ன ரேஞ்சில கேட்க அந்த எல்லா ரேஞ்சும் நம்ம கிட்ட கிடைக்குங்க. ஓகேங்களா? இப்போ டைரக்டா இங்க வராங்க அப்படினால மினிமம் 2000 ரூபாயில இருந்து வாங்கிக்கலாமா? அப்படி இல்லைங்க. டைரக்டா நீங்க 100, 200, 500 வாங்கிட்டு போங்க. பட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் புக்கிங்க்கு சொல்றேன். ஓ சூப்பர்ங்க. நீங்க போன்ல வந்து வாட்ஸ்அப் அனுப்புறீங்க, ஒரு பொருள் 2 பொருள் என்னால கொடுக்க அனுப்ப முடியாதுங்க. அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவ்வளவு ஆகாதுங்க. சரிங்களா? நீங்க 5 டேப் பண்ணுமா மினிமம் பில் ஆஃப் 2000 ரூபாய் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து டெலிவரி அனுப்பி விட்டுறேங்க. நீங்க கடைக்கு வந்து 100 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு போங்க. 30 ரூபாய்க்கு டேப் இருக்குங்க. பிளாஸ்டிக் டேப்பே 30 ரூபாய்க்கு தான் இருக்குங்க. அது நீங்க கண்டிப்பா வாங்கிட்டு போலாம் கடைக்கு வந்து. ஓகே, இந்த மாதிரி மிரர்ஸ் நம்ம நிறைய வெரைட்டிஸ். மிரர்ஸ் எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. எங்ககிட்ட கொஞ்சம் இடம் கொஞ்சம் கம்மியா இருக்கனால வந்து ஹோல்சேல்ல வந்து நாங்க அவ்வளவு சாம்பிள்ஸ் வைக்க மாட்டோம். என்னென்ன லேட்டஸ்ட் மாடல் வந்து ஆவரேஜா ஒரு 300 ரூபீஸ் தான் மிரர் ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 300 ரூபாய் தான். இது வந்து மொத்தம் செட்டப். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சோப் டிஸ்பென்சர், தண்ணி மேல கீழ பண்ணிக்கலாம். இது வந்து வெளிய புல் அவுட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஆரோ டேப்போட ஆரோமே இதுல ஆரோ செட்டப் கூட இதுல வச்சுக்கலாங்க. இந்த பாட்டில்ஸ் எல்லாம் க்ளீனிங் பண்ற தனியா செட்டப் இருக்கு. காய்கறி கட் பண்றதுக்கு எல்லாமே செட்டப். இந்த ஷிங்க் வந்து பாத்தீங்கன்னா மல்டி ஷிங்க்குங்க. மொத்தமாவே இது ஹோல்சேல் ரேட் வெறும் 5500 ரூபாய் தாங்க. 5500 ரூபாய் தான். இதுல வெளியில 15000 விக்கிறாங்க. கண்டிப்பாங்க.
ஓகே நம்ம வெறும் 5500 ரூபாய். 5500. இது எத்தனை பீஸ் கேட்டாலும் கிடைக்குமாண்ணா? எத்தனை பீஸ் வேணா கிடைக்கும். ஆல்வேஸ் நாங்க ஒரு 100 ல 150 பீஸ் எப்பவுமே ஸ்டாக்ல வச்சிருப்போம். ஓகே. எந்த இடத்துல ஆல் ஓவர் இந்தியா நம்ம சப்ளை இருக்குங்க. இதுக்குமே வாரண்டி எல்லாமே இருக்கு. இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. 100%. டீல்ல வரதா. இது 100% SS304 இது கேரண்டி. இதெல்லாம் நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. நீங்க டெய்லி மாடல்ஸ் வந்துட்டே இருக்கும் நம்ம கிட்ட. இன்னைக்கு இந்த மாடல் நீங்க வந்து வீடியோ பார்த்துட்டு இல்ல எனக்கு இந்த மாடல் தான் வேணும் அப்படி இல்லங்க. நீங்க கண்டிப்பா டெய்லி வியூஸ் நீங்க வாட்ஸ்அப் அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு டெய்லி போட்டோஸ் அனுப்பிட்டே இருப்போம் உங்களுக்கு. ஓகே. இப்போ இந்த ஷவர் பேனல்ல என்ன காஸ்ட்ல நான் ஷவர் பேனல் பேசிக் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு ஷவர் பேனல் வருதுங்க. 6000 ரூபாய் தானா? நான் சத்தியமா சொல்றேன் இதெல்லாம் ஐட்டம் எடுக்காதீங்க. நான் இப்போ சொல்றேன் நீங்க ரேட் வச்சு போவாதீங்க. இதெல்லாம் 6000 ரூபாய்க்கு இருக்கு. பட் ஆவரேஜ் 7000 8000 ரேஞ்ச் எடுத்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம இருக்க கோயம்புத்தூர் இந்த சைடு சேலம் ஈரோடு திருப்பூர் சைடு இந்த சைடு பாத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணியா இருக்கும். உப்பு தண்ணிக்கு இது தாங்காதுங்க. போட்டு வைக்கிறது பெரிய விஷயம் இல்ல. பட் அதுக்கு லைஃப் இருக்கணும். 100% மெயின்டெனன்ஸ் பிரச்சனை வரும் சார். அதை நான் ஃபர்ஸ்டே கஸ்டமர் கிட்ட நாங்க சொல்லிடுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வால் இது பாத்தீங்கன்னா டம்ரு. இது பேர் டம்ருங்க. டால் பாய் அப்படியே வாங்கி செட் பண்ணிக்கலாம். அப்படியே வாங்கி நீங்க செட் பண்ணிக்கலாம். ஓகே. வித் டாப் இது வித் டாப் வேணா கொடுக்கலாம். வித் டாப்போட பாத்தீங்கன்னா 3800 ரூபாய். 3800 ரூபாய். ஆமா 3800 ரூபாய் டாப் ஓடுங்க. இது ரெண்டுமே. இதெல்லாம் நிறைய மாடல்ஸ். இதுல மாடல் நிறைய மாடல் இருக்கு. எக்ஸாக்ட்டா மாடல் இருக்குது. இது பாத்தீங்கன்னா வித் டாப்போட 3000 ரூபாய். 3000 ரூபாய். ஆமாங்க. இது டாப்போட 3500 ரூபாய் தாங்க. ஓகே. இதுல கலர் வெரைட்டிஸ் டிசைன் எல்லாமே கலர் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்க எந்த மாதிரி கேக்குங்க எல்லா ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருங்க. ஸ்பெஷலா இந்த வீடியோ பாக்குறவங்க மட்டும் சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்லிருந்தீங்க. என்ன ஆஃபர்? ஆமா இப்போ நீங்க வந்துட்டீங்க இவ்வளோ இதா சரி உங்க எங்க கஸ்டமருக்கும் உங்க கஸ்டமருக்கு சேர்ந்து ஒரு சூப்பரான ஆஃபர் பண்ற பாருங்க. ஓகே. நம்ம தமிழ்நாடு கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா வால் மிக்சர் எல்லாம் கேட்பாங்க. வால் மிக்சர் பாத்தீங்கன்னா ஒரு மீடியம்ல இருந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டி எல்லாமே இந்த இருக்க ப்ராடக்ட் எல்லாமே கேரண்டிட்டா. ஓகே. எல்லாத்துக்கும் கேரண்டிக்கு இது ஒரு பாத்ரூமுக்கு நமக்கு என்னென்ன தேவைப்படுதோ ஆங்கிள் வால் 2-in-1 டேப் ஹெல்த் செட் டவல் ராடு சோப் டிஷ் கிரீட்டிங்ஸ் வாஷ் பேஷன் இது பாருங்க. இது வாஷ் பேஷன் இந்த க்ளோ செட்டோட கிளாஸ் செட்டுமே வந்துருமா? க்ளாஸ் செட் ஓட வெறும் 8500 ரூபாய். 8500 ரூபாய் தான். 8500 இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இது ஃப்ரீ டெலிவரி. தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. தமிழ்நாடுனா எங்க நான் சொல்லிடுறேன். அதுவும் நான் உங்களுக்கு குறிப்பிட்ட விஷயம் இல்லை. ஊட்டி, ஓகே, பொள்ளாச்சி, சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர். ஓகே. இதெல்லாம் ஃப்ரீ டெலிவரி. எல்லா இடத்துலயும் இந்த ஒரு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மொத்தமா 8500 ரூபாய். 8500 ரூபாய்க்கு உங்களுக்கு மொத்தமா நான் டெலிவரி ஃப்ரீயா கொடுத்துருவேன். ஓகே. இப்போ இந்த ஆஃபர்ல வாங்கலனா இது என்ன காஸ்ட்ல நான் வரும்? ஆஃபர்ல வாங்கலன்னு மினிமம் இது 12000 ரூபாய் வரும். ஒரு 3000 எக்ஸ்ட்ரா இருக்கும். பிளஸ் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே கேரண்டி ஐட்டங்க. ஆஃபர்ல போறீங்கன்னா இது நான் கேரண்டி ஐட்டம் எதுவுமே இல்லைங்க. நமக்கு கடல்ல நீங்க ஏறீங்கன்னா 100% 30 ரூபாய் பொருள் கூட கேரண்டி தாங்க. அதே மாதிரி தான் இந்த ப்ராடக்ட்டுங்க 8500 ரூபாய்க்கு இந்த க்ளோ செட்ல வந்து மாடல்ஸ் மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா மாத்தி கொடுப்பேன். இங்க 4-5 மாடல்ஸ் இருக்கு. அந்த மாடல்ஸ் வாஷ் பேஷன் மாத்திக்கலாம். வாஷ் பேஷன் அதே மாதிரி மாத்திக்கலாம். பிளஸ் இந்த வால் மிக்சர் தாங்க. இந்த வால் மிக்சர்ல 4-5 மாடல் இருக்குது. என்ன மாடல் கேக்குறீங்களோ அந்த மாடல் எல்லாம் செட்டப் வந்துரும். நீங்க சின்ன சின்ன பொருள் கூட சிலது பாத்தீங்கன்னா 8000 இது இந்த சின்ன இது ஒரு 5-6 பீஸ் வரும். ராக் பால் தேவைப்படும். இந்த மாதிரி ஆங்கிள் வால் ஒரு 3 பீஸ் வருங்க. இந்த மாதிரி கிரீட்டிங்ஸ் ஜெல்லோட ஓகே. எல்லாமே சோப் டிஷ் சோப் வித் டம்ளரோட இந்த பாத்தீங்கன்னா டவல் ராடு சோ அந்த வாஷ் மிஷின் கீழ போறதுக்கு எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. இது 8500 எல்லா தேவையான பொருள் எல்லாமே சேர்த்து 8500 ரூபாய் மட்டும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வாட்டர் டெக்குங்க. ஓகே. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த தமிழ்நாட்டிலே இருக்குலே ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் வாட்டர் டெக் ஐட்டம் தான். இதுக்குலே பெஸ்ட் குவாலிட்டி வாட்டர் டெக். நான் இப்போ சொல்றேன் நீங்க மார்க்கெட்ல ரேட் விசாரிச்சு நம்ம கிட்ட ரேட் வாங்குங்க. ஏன்னா இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் செல்லர் நாங்க இந்த வாட்டர் டெக்ல. ஆவரேஜா பாத்தீங்கன்னா லாங் படி மார்க்கெட்ல வந்து 290 ரூபாய் நம்ம கிட்ட 250 ரூபாய் கிடைக்கும். 40 ரூபாய் கம்மியா இருக்கு. 40 ரூபாய் கண்டிப்பா. பிளஸ் பிராண்டட் ஐட்டம் சைட் சர்வீஸோட எல்லா ப்ராடக்ட். அது விட வேணாஜி வாட்டர் டெக் குவாலிட்டிலே கொஞ்சம் நல்ல ஒரு டிஃபரெண்டான மாடல் கம்னா இது நம்மளோடது அன்சரி டெக். இது நல்ல குவாலிட்டியா சூப்பரா இருக்குங்க. பாத்தீங்கன்னா பாக்கக்கு பிராஸோட மாடல் ஸ்கொயர் மாடல் வெறும் 120 ரூபாய் லாங் படிங்க. 120 ரூபாய் வெறும் 120 ரூபாய் லாங் படிங்க. இதோட வால் மிக்சர் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. வால் மிக்சர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கொயர் மாடலுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கொயர் மாடல். இந்த மாதிரி ஸ்கொயர் மாடல் வால் மிக்சர் லுக் வைஸே நல்லா இருக்கு. லுக் வைஸே சூப்பரா இருக்குங்க. பிளஸ் கேரண்டி இருக்குங்க. ஓகே. இதுக்கு 3 வருஷம் கேரண்டி இருக்குங்க. இதுக்கு 3 வருஷம் கேரண்டிங்க. 100% லீக்கேஜ்க்கு இருந்தாலும் உங்களுக்கு பிரேக்கேஜ் கேரண்டி இல்லைங்க. லீக்கேஜ்க்கு 100% கேரண்டி இருக்குங்க. வெறும் 1100 ரூபாய் தான். 1100 ரூபாய்க்கு வால் மிக்சர் செட்டோட வந்துருங்க. இதே மாதிரி லாங் பாடி ஷார்ட் பாடி ஆங்கிள் வால் பில்லர் காக் ஷிங்க் காக் நீங்க எந்த மாடல் கேக்குறீங்க அந்த மாடல் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் இதை விட வேண்டாம் இதை விட ரேட் கம்மியான பொருள் வேணும்னா அது இருக்கு நம்ம கிட்ட. பாத்தீங்கன்னா 28 ரூபாய் லாங் பாடிங்க. 28 ரூபாய் லாங் பாடி ஷார்ட் பாடி 26 ரூபாய் வாஷிங் மிஷின் டேப் பில்லர் காக் ஷிங்க் காக் வெறும் 150 ரூபாய். ஹெல்த் ஓ செட் பிவிசி ஹெல்த் ஃபோ செட் வெறும் 80 ரூபாய் தாங்க. 80 ரூபாய் தான். ஆமா 80 ரூபாய் தாங்க. இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குங்க நம்ம கிட்ட. நிறைய பிராண்ட்ஸ் இருக்குங்க. பட் நீங்க டைம் எடுத்து நேரா கடைக்கு வாங்க. எல்லா பொருளும் உங்களுக்கு காமிக்கலாம். பட் இன்னொரு விஷயம் கண்டிப்பா நீங்க கால் பண்ணுவீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுவீங்க. எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். நாங்க ஆட்டோமேட்டிக்கா நாங்களே உங்க முன்னாடி ரிப்ளை பண்ணுவோம். பிளஸ் இன்னொரு பிராண்ட் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா இந்த பிவிசி ஐட்டம்ங்க. ஓகேங்களா? பிவிசி ஐட்டம் பாத்தீங்கன்னா மொத்தமா நம்ம வந்து 4 பிராண்ட் பண்றோம். 4 பிராண்ட் பண்றோம். ஒரு வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்கு ஒன்னு கேட்பாங்க தெரியுமா? குறிப்பிட்ட ஒரு பிராண்ட் ரிச்சோலெக்ஸ்னு. அந்த ரிச்சோலெக்ஸ்னு ஒரு பிராண்ட் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தருண் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே பெஸ்ட் பிராண்ட் சுப்ரீம்ங்க. ஓகே. சுப்ரீம் ஐஎஸ்ஐ நான் ஐஎஸ்ஐ ரெண்டு குவாலிட்டி
பண்ணிருக்கோம். நீங்க தாராளமா இதோட கொட்டேஷன் கேட்கலாம் நம்ம கிட்ட. மார்க்கெட்ல இருந்து ரேட் கண்டிப்பா 100% கம்மியா இருக்கும். பிளஸ் 100% ஒரிஜினல் ஐட்டம் தான் நாங்க கொடுப்போம். ஓகே, இந்த சிபிவிசி ஃபிட்டிங் அது எல்லாமே இருக்குங்க. சுடுதண்ணி பசனிக்கு என்ன பைப் கேக்குறீங்களோ எல்லா ஃபிட்டிங்ஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. யூபிவிசி, சிபிவிசி, பிவிசி எல்லாமே கேக்குறோம். பட் கொட்டேஷன் நீங்க அனுப்பணும்னு உடனே அனுப்ப முடியாதுங்க. இருக்கிற கூட்டத்தினால நாங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஒரு அட்லீஸ்ட் 2-3 ஹார்ஸ் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நாங்களே உங்ககிட்ட ரீச் அவுட் பண்ணுவோம். அதுக்குன்னு தனி நாங்க டீம் இப்போ புதுசா ஃபார்ம் பண்ணிருக்கோம். அதுக்கு ஓகேனா இப்போ வந்து எலக்ட்ரிக்கல்ல இருந்து பம்பிங்ல இருந்து எல்லாமே நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்ணிருக்கோம். பிளஸ் இப்போ பாத்தீங்கன்னா இங்க வாங்க கொஞ்சம் வால் மிக்சர்ஸ் ஐட்டம் உங்களுக்கு கொஞ்சம் காமிச்சிடுறேன். ஏன்னா இப்போ இவ்வளோ இடம் இல்ல காமிக்கிறதுக்கு. அதனால பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கான வால் மிக்சர்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குங்க. பேசிக் ஒரு 1200 இருந்து 1200 தான் நாங்க பண்றோம். அதை விட கம்மி நாங்க பண்றது இல்லைங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க 900 ரூபாய்க்கு வால் மிக்சர் கிடையாது, 999, 999 அந்த மாதிரி இல்லைங்க. 1200 வால் மிக்சர். அதுக்கப்புறம் பேரிவேர் வேணா பேரிவேர் நம்ம கிட்ட இருக்குங்க. பேரிவேர் இருக்கு. பேரிவேர் ரேட் பாத்தீங்கன்னா தப்பா நினைக்காதீங்க, டெய்லி ஒரு ரேட் மேல கீழே ஆயிட்டு இருக்கும். அதுக்கு ஆவரேஜா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரேட் 3450 ரூபாங்க இன்னைக்கு ஒரு ரேட்டுங்க. அதுக்கப்புறம் ஜாக்வாரோட வால் மிக்சர் இருக்குது. எல்லா பிராண்டுக்கு பேரிவேர், ஜாக்வார், சேரா, க்ளோசெட்ஸ் அதே மாதிரி எல்லா பிராண்ட்ஸ் இருக்குங்க. நீங்க நேரா கடைக்கு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க எந்த ஊருன்னு சொல்லுங்க. செகண்ட் அந்த ஸ்கிரீன்ஷாட் உங்க உங்க மார்க்கெட் தமிழன் மார்க்கெட் அதோட வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்போம். அது கேரண்டிங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபைல் லைட், இந்த அப் டவுன் லைட்ஸ், இந்த சின்ன ஃபேன்சி லைட், எக்ஸாஸ்ட் ஃபேன், நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டியூப் லைட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்இடி வெறும் 60 ரூபாய் 70 ரூபாய் ஸ்டார்டிங். 60 ரூபாய் ஸ்டார்டிங். அது பிராண்டட் ஐட்டங்க. அதுக்கு கேரண்டி இருக்கு. இந்த மாதிரி அப் டவுன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இது மினிமம் 140 ரூபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங். இந்த மாதிரி ஐட்டம் இது எல்லாமே வால் ஹேங் பண்ண மாதிரி 40 ரூபீஸ் மினிமம் ஸ்டார்டிங் ஐட்டம் இருக்குது. அப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. இந்த மாதிரி பிராண்டட் ஹேவல்ஸ், கிராம்ப்டன் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குங்க நம்ம கிட்ட. நீங்க வந்து பட் இன்னொரு விஷயம் சொல்லிடுறாங்க, இதெல்லாம் நீங்க நேரா வந்து விசிட் பண்ணீங்க தான் உங்களுக்கு வந்து புரியும். இதெல்லாம் இந்த மாதிரி ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே ப்ரொஃபைல்ஸ் என்னென்ன எம்எம் கணக்கு மாதிரி நம்ம கிட்ட இருக்குங்க. என்னென்ன கேட்கணும் அது எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி ஃபோக்கஸ் லைட்ஸ், சோலார் லைட் இருக்குங்க நம்ம கிட்ட. சோலார் லைட், கீசர் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலா பண்றோம். எப்பயுமே இந்த மாதிரி கிரௌட் இருந்துட்டே இது ரொம்ப கம்மி. இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு லக் அந்த டைம் ரொம்ப கம்மியா இருக்கு கிரௌட். பாத்தீங்க இவங்க பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட் 10 வருஷமா எடுக்கிறாங்க. 10 வருஷமா நம்ம கிட்ட 10 வருஷமா நம்ம கிட்ட சார் எடுக்கிறாங்க. இவங்க கிட்ட ரிவ்யூ கூட கேட்கல எப்படி இருக்கு. எல்லாமே ரெகுலர் கஸ்டமர் தான் நம்ம கிட்ட இருக்காங்க. மொத்தம் ஃப்ரம் பாலக்காடு டு ட்ரிவாண்ட்ரம், இந்த சைடு திருப்பூர், கோயம்புத்தூர், வடகோவை மீன்ஸ் எல்லா இடத்துலயும் நமக்கு இருக்கு சப்ளை. ஓகே, இப்போ இத்தனை பேர் ரெகுலரா எடுக்கணும், நம்ம பிரைஸ் அந்த அளவுக்கு கம்மியா இருக்கு. அதனால சந்துக்குள்ள வச்சு நாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து வியாபாரம் பண்றோம். வியாபாரம் பண்ணணும் நீங்களே சொல்லுங்க, இந்த காலத்துல பண்ண முடியுமா வியாபாரம்? பண்ண முடியாது இல்லைங்க. அதே மாதிரி தாங்க ரேட் குவாலிட்டி 100%. செகண்ட் கஸ்டமர் நாங்க கரெக்டா என்னென்ன ப்ராடக்ட் அதை கேட்டு கொடுப்போம். அதான் உங்களுக்கு மெயின் மோட்டிவ். ஓகே, இப்போ டைரக்டா இங்க வர முடியலன்னா எப்படி நான் அனுப்புவீங்க? ஃபோன் பண்ணுங்க. மினிமம் 2000 ரூபாய் பில்லிங் இருக்கு. ஓகே, நல்ல ஊருக்கே அனுப்பலாம். எந்த ஊர் வேணா அனுப்புவோம். நம்ம எலக்ட்ரிக்கல் ஜாமான் நம்ம கடைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல கடை இருக்குதுங்க. ஸ்ரீ சாஸ்தா எலக்ட்ரிக்கல், ஸ்ரீ சுவாமி எலக்ட்ரிக்கல்ங்க. ஓகே, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. ஒட்டுக்க நம்ம 10-15 வருஷம் பிசினஸ் ஒட்டுக்க பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இந்த சுவிட்சஸ்லாம் என்ன பிரைஸ் பாத்தீங்கன்னா பேசிக்கா ஒரு வந்து மாடலர் சுவிட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 ரூபாயில இருந்து இருக்குங்க. 5 ரூபாய் தானா? 5 ரூபாயில இருந்து சுவிட்ச் இருக்குங்க. ஓகே, ஒரு 5 ரூபாயில இருந்து எல்லா ரேஞ்ச் நம்ம கிட்ட இருக்குங்க. ஓகே, இப்போ இங்க இருக்க மாதிரி ஃபேன்சி மாடலும் நம்ம கிட்ட கிடைக்கும். ஆவரேஜா ஒரு 5 ரூபீஸ் இருந்து ஸ்டார்டிங் ஆகுது சுவிட்ச். இந்த மாதிரி ஜிஎம் இருக்கு, கோல்டன் இருக்கு, லெக்ராண்ட் இருக்குது, நாரிசஸ் இருக்குது, ஸ்னைடர் இருக்குது, லிசா இருக்குது. நீங்க என்ன பிராண்ட் கேக்குறீங்களோ அந்த எல்லா பிராண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க. ஓகே, இப்போ இந்த மாதிரி பிராண்ட் வந்து மேக்ஸிமம் எல்லா ஊர்லயுமே கிடைக்கும். அங்க கிடைக்கிறதுக்கு நீங்க எல்லா ஊர்லயும் கிடைக்கும். செகண்ட் இன்னொரு விஷயம் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியா மாத்தி கிடைச்சிருங்க. எந்த லோக்கல் கடையில போனா இந்த பிராண்டோட சுவிட்ச் இருக்கு, அந்த பிராண்டோட சுவிட்ச் நம்ம கிட்ட இருக்குங்க. பட் ஆஸ் ஆன் ஆவரேஜா பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நீங்க எந்த கடந்த கொட்டேஷன் வந்து எந்த பிராண்டோட கொட்டேஷன் நம்ம கிட்ட கொண்டு கொடுங்க. ஆனா வந்து நேர்மையா சொல்லுங்க, பாத்தீங்கன்னா இந்த பிராண்ட் சுவிட்சுங்க, இந்த ரேட்டுங்க, இது ரேட் இருக்குங்க. இதை விட நான் 10% கம்மியா பண்ணி தரேன். அதோட 10% கம்மியா. 10% மார்க்கெட் ரேட் உங்களுக்கு 10% கம்மியா 100% ஒரிஜினல் ஐட்டமா கொடுக்கணும். ஓகே, இப்போ எலக்ட்ரிக்கல் சாமானா என்னென்ன வெரைட்டிஸ் நம்ம எல்லாமே இருக்குங்க. வயர்ல இருந்து எல்இடி, நீங்க ஒரு பில்டிங் கட்டும்போது மேசன் மேடம் மட்டும் அங்க பண்ணா போதும், மீதி எங்க கிட்ட வந்தா போதுங்க. எல்லாமே நாங்க A to Z உங்களுக்கு அப் டு டேட்டா பண்ணி தரோம். ஓகே, இங்கே வயர் எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லா ஐட்டம் இருக்கு. நம்ம என்ன பிராண்ட் நம்மட்ட கிடைக்கும். வயர் வந்து மினிமம் பிராண்ட்ஸ்ங்க. ஓகே, அளவு வைக்கிறதுக்கு இல்லைங்க. அதான் உங்களுக்கு சொல்றேன். பாத்தீங்கன்னா KI இருக்குது, கிராஃப்ட் இருக்குங்க, SS ஃபேப் இருக்குங்க, V-Guard இருக்கு. V-Guardல 4 மாடல் இருக்குது. அதே மாதிரி RRல 4 மாடல் இருக்குது. குந்தன்ல வந்து மொத்தம் 5 வெரைட்டி இருக்குங்க. 5 வெரைட்டி. அதுல பாலிகார்ப்ல மொத்தம் 3-4 வெரைட்டி இருக்குங்க. எல்லா மாடல்ஸ் நமக்கு இருக்கு. ஓகே, இந்த கலர்ஸ் கேட்பாங்க, அதுவும் கிடைக்குமா? எல்லாமே இருக்குங்க. எனிதிங் உங்களுக்கு எல்லாமே இங்க கிடைச்சிருங்க. ஓகே, அந்த அளவுக்குங்க. இது வந்து மத்த இடத்தை விட கம்மியாவே பிரைஸ்ல கிடைக்கும். நீங்க அத சொல்றேன் இல்லங்க, நீங்க கொட்டேஷன் எடுத்துவாங்க, என்ன பிராண்ட் எடுத்து வந்திருக்கீங்க, அதோட சுவிட்ச், அது போட்டோ எடுத்துவாங்க, அதோட 10% நான் கம்மி பண்ணி தரேன். எப்பயுமே கூட்டம் வந்துட்டே இருக்கு. சோ இப்போ என்ன நான் பார்க்க போறேன் ஆக்சுவலா, இப்போ பாத்தீங்கன்னா சுவிட்சஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நமக்கு. ஓகே, GM இருக்கு, லெக்ராண்ட் இருக்குது, GMல வந்து 5 மாடல் இருக்குது, லெக்ராண்ட்ல 5 மாடல் இருக்குது, கோல்ட் மெடல் இருக்குது, அதே மாதிரி ஸ்னைடர் இருக்குது. எல்லாத்துலயும் எல்லா மாடல்ஸ் இருக்கு. அதுபோல MCBs பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்னைடர், பாலிகேப்,
V-guard, RR. இப்போ MCBல என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகும்? பேசிக் 60 ரூபாயில இருந்து இருக்குங்க. 60 ரூபாய் தான் இருக்கு ஸ்டார்டிங். சரிங்களா? 60 ரூபாயில இருந்து 150 ரூபாய்க்கு இருக்குங்க. சரிங்க. அதுக்கு அப்புறம் லெக்ராண்ட் இருக்குது, பாலிகேப் இருக்கு, என்ஜோ இருக்குது. மொத்தமா எல்லா ஒரு ப்ராடக்ட்ல நம்ம கிட்ட 10 பிராண்ட் இருக்குங்க. ஓகே. மத்த இடத்துல ஒரு 2-3 பிராண்ட் தான் வச்சிருப்பாங்க. ஒரு ப்ராடக்ட்ல 10 பிராண்ட். நீங்க கேக்குற எலக்ட்ரிக்கல்னு வந்துச்சுன்னா ஒரு 1000 பிராண்ட் இருக்கு. அந்த 1000 பிராண்ட் ஆல் ஓவர் வேர்ல்ட்ல 1000 பிராண்ட் நம்ம கிட்ட இருக்குங்க. ஓ சூப்பர்ண்ணா. அதுவும் நம்ம ஹோல்சேல் பிரைஸ் தான். அதுவும் ஹோல்சேல் பிரைஸ் தான். அதான் நான் சொல்றேன், ஒரு டைம் சொல்லிட்டேங்க. நீங்க கண்டிப்பா எல்லா இடத்துலயும் சுத்தி கறங்கி இங்க வாங்க நம்ம கிட்ட. அதோட 10% ரேட் கம்மியா இருக்கும். இப்போ லைட்டிங் நம்மளே பண்றோம். லைட்டிங் நம்மளே பண்றோம்னா லைட்டிங்ல பாத்தீங்கன்னா கொரிய ஃபேன்ஸ் ஐட்டம் நிறைய பண்றோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 250 ரூபாய் 200 ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு. 250 ரூபாய் தானா? ஆமா 200 ரூபாய் 250 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் 350 ரூபாய் தாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி லைட்ஸ்ங்க. இது இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இது வந்து நீங்க நேரா வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம். என்னென்ன ஐட்டம்ஸ் டெய்லி ஒரு பிராண்ட்ஸ் ஒரு மாடல்ஸ் எல்லாம் வெரைட்டி எல்லாம் இம்போர்ட் ஐட்டம் தானங்க. இதெல்லாமே ஹேங்கிங். எல்லாமே ஹேங்கிங். 250 ரூபீஸ் பேசிக் ஸ்டார்டிங் ஆயிட்டு இருக்குது. நீங்க வந்து இங்க நேரா பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் என்ன குவாலிட்டிஸ் இருக்கு, என்ன ஐட்டம்ஸ் இருக்கு. இதுல வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. சரிங்களா? செம்ம கலர்ஃபுல்லா இருக்கு எல்லாமே. இதெல்லாமே பெட்ரூம்ல சைடு வால், பெட்ரூம் சைடு வால்ஸ், ஒரு வீட்டோட எல்லா ப்ராடக்ட் நீங்க நம்ம கிட்ட வந்தீங்கன்னா எல்லாமே நம்ம கிட்ட எடுத்துக்கலாங்க. ஒரு வீட்டோட எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்குங்க. லைட்ல இருந்து லைட் பாருங்க, ஃபேன்சி லைட்ஸ், ஹேங்கிங் லைட், இந்த டைனிங் ஹால் கீழ மாட்ட லைட்ஸ் எல்லாம் நிறைய மாடல்ஸ் இருக்குது. பட் இது ரேட்ஸ் வந்து நீங்க அப் டவுன் ஆயிட்டு இருக்கும். நீங்க என்னென்ன போட்டோ அனுப்பிட்டீங்க இல்ல நீங்க நேரா வந்து நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் இதுல பார்க்கலாம். ஓகே. சோ இதெல்லாம் பாருங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரு வித்தியாசமான ஐட்டம்ஸ் இதெல்லாம். லைட்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேசிக் 1200 ரூபீஸ்ங்க சார். 1200 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ஆகுது. ஓ சூப்பர்ண்ணா. சைஸஸ் அந்த மாதிரி ரேட்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் நீங்க என்ன ரேட்ஸ்ல அந்த எல்லா ரேட்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க ஐட்டம்ஸ். ஓகே. இப்போ லைட்டுக்குமே நம்ம லைஃப் வாரண்டி எல்லாமே வரும். சில லைட் வந்து பல்ப் இருக்குங்க. அந்த பல்புக்கு சில இது வாரண்டி இருக்கும். எல்இடிக்கு வந்து வாரண்டி கொடுக்க கஷ்டம். உங்களுக்கே தெரியும் இம்பார்ட்டன்ட் ஐட்டம். கண்டிப்பா. அதனால தான் மீதி நீங்க ஒரு டைம் விசிட் பண்ணுங்க, கடைக்கு நேரா விசிட் பண்ணீங்க உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். ஓகே. இப்போ லைட் அப்படினா இப்போ நிறைய பேர் அந்த ப்ரொஃபைல் லைட்ல வந்து விரும்புறாங்க. அதுவும் நம்ம கிட்ட கிடைக்கும். எல்லாமே இருக்குங்க. லைட்ஸ், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. எல்லாரும் தனித்தனி இது இருக்குங்க. சரிங்க. எலக்ட்ரிக்கல் கார்டு நம்ம மேல இருக்குது, ஃபேன்சி லைட் இங்க இருக்குது. எல்லா தனித்தனி டிபார்ட்மென்ட் நாங்க பிரிச்சு வச்சிருக்கோம். அவ்வளவுதான். இங்க வந்து வீடு கட்டறதுக்கு வந்தாங்கன்னா மொத்தமா எல்லா ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். எல்லா ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த கடையில வந்து எவ்வளவு வருஷமா நான் பர்ச்சேஸ் பண்றீங்க? நீங்க ஆக்சுவலா நம்ம பேர் என்ன, எங்க இருந்து வரோம் நம்ம? நாங்கள் இப்போ மறையிலேருந்து வரோம். ஓகே. கேரளா மறையிறது. ஓ. இங்கே பர்ச்சேஸ் பண்ணி ஒரு 15 வருஷமா நாங்கள். ஓ 15 வருஷமா பர்ச்சேஸ் பண்றீங்க. ஓகே. 15 வருஷமா பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா பிரைஸ் வந்து எந்த மாதிரி இருக்கு? வெளியில இருக்கவங்க வெளியில விட இங்கே குறவு தான். நல்லா நீட்டாக குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. பொருளெல்லாம் நல்லாவே இருக்கு. ஓகே. 15 வருஷமா பர்ச்சேஸ் பண்றீங்க. இது வரைக்கும் ஏதாவது இஷ்யூஸ் அந்த மாதிரி ஏதாவது? அந்த மாதிரி இதுவரை வந்ததே இல்லை. ஓ ஓகே. கஸ்டமர்லாம் நல்லாவே பார்க்குறாங்க. ஓகே. இப்போ நிறைய பேர் நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இங்கே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ண மாதிரி சஜஷன் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக. ஓகே. என்ன இங்கே வந்து மற்ற இடத்துல வாங்குறதுக்கு நம்ம கிட்ட ப்ரைஸ் வந்து எப்படிங்கண்ணா இருக்குது? ப்ரைஸு இங்கே குறவாக தான் இருக்குது. குறவாக தான் இருக்குது. ஓகேங்கண்ணா. இப்போ என்ன ப்ராஜெக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணுறோம்? நம்ம ப்ளம்பிங்காக. ஃபுல் ப்ளம்பிங். ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அண்ணன் வந்து பொறுமையாக எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அவர் ப்ரைஸ் சொல்லும்போது எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஹோல்சேலுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் மாதிரி வீட்டுக்கு தேவையான A to Z எல்லா ப்ராடக்ட்டுமே ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம்ண்ணா. வணக்கம். நம்ம பேர் நம்ம கடை நேம்னு சொல்லியிருங்க. என்னோட பேர் ஜித்துங்க. நான் வந்து ஒரு படிச்சதெல்லாம் இங்கே கோயம்புத்தூர் தாங்க. ஓ சூப்பர். 25-30 வருஷமா இங்கே தான் இருக்கேன். இது நம்ம சொந்த பில்டிங்கு, சொந்த கடை. அதனால ரேட் வைஸ் நீங்க அதை டென்ஷன் எடுக்க வேண்டாம். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா அவினாஷி ரோடு மேம்பாலம் தெரியுங்களா? அந்த தண்டமாரியம் கோயிலுக்கு முன்னாடி அந்த மேம்பாலத்துக்கு நேர் கீழே நம்ம முருகன் தியேட்டர், பழைய முருகன் தியேட்டர் எடுத்து இப்ப பார்க்கிங் பண்ணிட்டாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட் கடலக்கார சந்து நம்பர் 1, KK லைன் நம்பர் 1. சரிங்களா? அந்த சந்துக்குள்ள ஒரு 50 மீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கட்டுக்குள்ள நம்ம கடை இருக்குங்க. ஓகே. இப்போ நிறைய பேர் நான் நடந்து வரும்போதே வந்து எங்கடைக்கு வாங்க வரன்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ஸோ இப்போ அங்க அந்த மாதிரி போய் ஏமாறாம டேரக்டா இங்க வந்தா நல்லா. நீங்க வாங்க, நேரா வாங்க. அது அவங்க தொழிலுங்க, அவங்க பண்றாங்க. பட் நீங்க வந்து நல்லா பிரில்லியண்டா இருந்து உசியாரா இருந்துட்டு நல்லா வாங்க, எங்கிட்ட வாங்க, அங்க ரேட் கம்மியா கிடைக்கும், இங்க கம்மியா கிடைக்கும், அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பொருள் வந்து உங்ககிட்ட எத்தும் போது, பொருள் உங்ககிட்ட ரீச் ஆகும்போது அது என்ன பொருள் கிடைக்கும் உங்களுக்கு தெரியாதுங்க. ஆர்டர் பண்ணது ஒண்ணா இருக்கும், ஒண்ணா இருக்கும். பட் நம்மள அந்த மாதிரி இருக்காதுங்க. சப்போஸ் நம்ம அந்த மாதிரி மாறிச்சு, பசங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா ஆன் ஸ்பாட் நாங்க மாத்தி கொடுப்போங்க. மாத்தி கொடுத்தோம். நீங்க 24 hours எப்போ வேணா நம்ம கூப்பிடலாங்க. பட் கொஞ்சம் டைம் எடுத்து நாங்களே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். அந்த மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா அவினாஷ் ரோட் மேம்பாலத்து கீழ இருந்து நம்ம சந்துக்குள்ள வந்தீங்கன்னா KK லைன் நம்பர் 1. அதுக்குள்ள நீங்க வந்தாலும் நேரா உங்களுக்கு காமிச்சலாம் பொருள் எல்லாம். ஓகேப்பா. இங்க கோயம்புத்தூர் வந்துட்டு உங்களுக்கு கூப்பிட்டாலே நீங்க நம்ம ஆள் இருக்குங்க. நம்ம கிட்ட அதுக்கு ஆள் வச்சிருக்கோம். நம்ம கூப்பிட்டு வரதுக்கு ஆள் இருக்குது. எல்லாம் செட்டப் இருக்கு. நீங்க என்ன மாதிரி பண்ணா நாங்க பண்றதுக்கு தயாரா இருக்கோம். ஓகே. இப்ப நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து காமிச்சிருந்தீங்க. இப்ப காமிச்ச வந்து இதே பிரைஸ் தான் எப்பயுமே இருக்குமாங்க? ஆல்வேஸ் இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கோல்டு ரேட் மேல கீழ ஆகுது. இதே மாதிரி பிராஸ், பித்தளை ஆவரேஜா ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு வந்து இந்த ரேட் கண்டிப்பா இருக்குங்க. சப்போஸ் இல்லன்னா நான் இந்த சேனலுக்கு மட்டும் நான் அந்த ரேட் கொடுக்குறேங்க. உங்க சேனல் கேட்டு வந்தாங்கன்னா சப்போஸ்
சப்போஸ் கார் பார்க்கிங் பண்ணிட்டாங்க, ஓகே கார் பார்க்கிங் பண்ணிட்டாங்க, நம்ம கிட்ட 2000 ரூபாய்க்கு மேல ஒரு பொருள் எடுத்துட்டாங்க, ஓகே 2000 ரூபாய்க்கு மேல பொருள் எடுத்துட்டாங்க, பே பண்ணதுக்கு அப்புறம் சொல்லிட்டாங்க சார் நாங்க இந்த மாதிரி தமிழ் மார்க்கெட்டிங்ல இருந்து வந்திருக்கோம், ஓகே அந்த சேனல் பேர் எடுத்தோம்னா அந்த 150 ரூபாய் அந்த பார்க்கிங்க்கு நாங்க காசு ஃப்ரீயா தரோம். ஓகே ஓகேங்க சூப்பர். அந்த அளவுக்கு நாங்க கேரண்டியா. ஓகே இப்போ நிறைய பேர் வந்து இன்ஜினியர் இருப்பாங்க, ஆர்கிடெக்ட் இருப்பாங்க, அவங்க எல்லாமே ஹோல்சேலா பல்கா வந்து வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் அந்த மாதிரி? அவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். பிளஸ் தீபாவளி வரும்போது ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கொடுக்குறோம். நாங்க ஒரு டார்கெட்னு வச்சிருக்கோம் பில்டர்ஸ்க்கு எல்லாமே. இந்த மாதிரி இத்தனை பாத்ரூம் ஐட்டம் எடுங்க, இந்த ஐட்டம் எடுங்க, அந்த ஐட்டம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். அது இல்லாம நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாருங்க போன டைம் தீபாவளிக்கெல்லாம் கிரைண்டர் அது இது நிறைய கொடுத்துருக்கோம், இல்லன்னு இல்ல. பட் அதெல்லாம் பழசெல்லாம் இல்ல. நீங்க புதுசா வாங்க, கண்டிப்பா ஒரு அந்த மாசம் இல்ல அந்த வருஷத்தை ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணாங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் ஆட்டோம் நம்ம ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் இது பண்ணுவாங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன்ஸ் பிளம்பர்ஸ்க்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வைப்போங்க. ஆஃபர்ஸ் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேக்ஸ் அடிக்கிறோம், டிஷர்ட்ஸ் அடிக்கிறோம், கேப் அடிக்கிறோம். அந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வரும்போது அவங்க குழந்தைங்க ஸ்கூல் பேக், லஞ்ச் பேக் இந்த மாதிரி எல்லாமே நாங்க ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு. நாங்க வந்து கஸ்டமர் வந்து பிளம்பர், எலக்ட்ரிஷியன், பில்டர் அட்ராக்ட் பண்ண மாட்டோம், நாங்க வீட்டுல போய் அட்ராக்ட் பண்றோம். ஏன்னா அந்த கடை நம்ம கிட்ட பொருள் வாங்கினாதான் அந்த வீட்டுல உங்க குழந்தைங்களுக்கு அந்த பொருள் சேர்ந்தா அப்ப நீங்க அந்த கடையில பொருள் எடுங்க, அவங்க நமக்கு அட்ராக்ஷன் இருக்கும். அந்த மாதிரி நாங்க ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்போட நாங்க அந்த பிசினஸ் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணலாம் இருக்கோம். கேட்கவே ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து இப்ப புதுசா வீடு கட்டிட்டு இருப்பாங்க. சோ அவங்க வந்து வெளியில வந்து ஒரு 5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட வரும்போது என்ன காஸ்ட் ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, நான் உங்களுக்கு இப்போ அப்படியே சொன்னேன், இப்பவும் சொன்னேன். இப்போ நீங்க வந்து வெளியே ஒரு கடையில் ரெகுலரா பொருள் எடுக்கிறீங்க. ஓகே பொருளுக்கு அங்கே ஒரு கொட்டேஷன் வாங்குங்க. ஓகேங்களா? என்ன பிராண்ட் வாங்குறீங்க, என்ன போட்டோ இருக்கு, அந்த போட்டோ கொண்டு வந்து அந்த பிராண்டோட கொட்டேஷன் கிட்ட வாங்குங்க. ஓகே அப்புறம் அந்த கொட்டேஷன் காமிங்க. ஜி அங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10,000 ரூபாய்க்கு அந்த பொருள் இருக்குன்னா நான் அந்த பொருள் 9,000 கொடுத்துருவேன். ஓகே சோ அந்த 10%. ஓகே அங்க வந்து 50,000 பொருள்லாம் இங்க 10% 45,000 நாங்க கொடுக்குறேங்க. ஆனா அந்த பொருள் கொட்டேஷன் நீங்க காமிக்கணுங்க. காமிச்சா நானே கொடுப்பேன். சப்போஸ் இல்ல என்னோட ரேட் வேரியேஷன் கொஞ்சம் மேல கேளுங்க, நீங்க எங்க கேளுங்க. ஜி இந்த மாதிரி ரேட் வேரியேஷன் அவங்க வந்து குவாலிட்டி அதோட கொட்டேஷன்ல வந்து என்னென்ன குவான்டிட்டி எழுதிருக்காங்க அதெல்லாம் கரெக்டா எழுதி பார்க்கணும் நீங்க வாங்கணுங்க. சும்மா வந்து கொட்டேஷன் கலையை திரும்பிட்டு சும்மா போய் கொட்டேஷன் வாங்க அப்படி எல்லாம் வாங்காதீங்க. தயவுசெய்து நான் மக்கள் இதான் சொல்றேன், நீங்க கொட்டேஷன் வெறும் கேட்காதீங்க, பொருள் பாருங்க. பொருள் பார்த்து கொட்டேஷன் வாங்குங்க. வெறும் கொட்டேஷன் பாருங்க, கண்டிப்பா அந்த கொட்டேஷன் வந்து கண்டிப்பா பாஸ் ஆயிருங்க. நீங்க வந்து பொருள் பார்த்து கொட்டேஷன் வாங்க, இதான் நான் சொல்றது. இது சோ இப்போ நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம பார்த்துருந்தோம். அவங்க கிட்ட கேட்கும்போது 10 வருஷமா வாங்குற 15 வருஷம் வாங்குற அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ்லாம் நம்ம எப்படி பண்ணி தரோம்? சர்வீஸ் வந்து நாங்க பெஸ்ட்டா பண்ணி தரோம் சார். இங்க பாருங்க, யாருமே கரெக்ட் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இதுங்க, நானும் கரெக்ட் இல்ல, நீங்களும் கரெக்ட் இல்ல, மக்கள் பாக்குறது யாரும் கரெக்ட் இல்லைங்க. என்னன்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகும். ஓகே பசங்கனால ஆகும், ஸ்டாஃப்னாலும் என்னாலே ஆகும். ஏதோ மிஸ்டேக் ஆச்சுன்னா நாங்க ஆன் ஸ்பாட் அதை ரெக்டிஃபை பண்ணுவோம். ஓகே ஆன் சைட் ஆளுனா நாங்க வந்து இங்கிருந்து நாங்க பர்சன் அனுப்பி நாங்க ரெக்டிஃபை பண்ணுவோம் அந்த ப்ராடக்ட். சூப்பர். அந்த அளவுக்கு நாங்க வந்து கஸ்டமர் வந்து கேரண்டி. ஏன்னா நாங்க பண்ற பிராண்ட் வந்து கெலஸ்பிங்க. இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்க டிஸ்ட்ரிபியூட்டருங்க. இது நாங்க வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கையோட பண்ணோம். ஏன்னா இது 25 to 30 இயர்ஸ் வந்து கேரண்டியான ப்ராடக்ட்டுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து உள்ள கம்பெனிக்காரங்களே நாங்க வந்து எங்களுக்கு கேரண்டி பேப்பர்ஸோட தராங்க. ஓகே கம்பெனிக்காரங்களே நாங்க வந்து கேரண்டி பேப்பர்ஸோட தராங்க. 25 ல இருந்து 30 வருஷம் பழைய கம்பெனி இது. சூப்பர்மா. அதனால தான் நாங்க வந்து கம்பெனியோட நம்பிக்கையோட இருக்கோம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இது அப்ரூவ்ட் ஐஎஸ்ஓட கம்பெனி, அதுக்காக தாங்க. ஓகே ஓகேங்க. இப்போ நிறைய பேர் வந்து நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோம், இப்போ நிறைய பேர் மதுரை சென்னையில இருந்தெல்லாம் பார்த்துட்டு கேட்பாங்க, அவங்களுக்குலாம் எப்படி நான் டெலிவரி பண்ணுறேன்? எல்லாத்துக்கும் நாங்கள் டெலிவரி கொடுக்குறோங்க. நான் சொல்றேங்க ஃப்ரீ டெலிவரி. அந்த இதுக்கு வந்து ஆவரேஜா நாங்க வந்து ஒரு 8,500 ப்ராடக்ட் சொன்னோம், அது வந்து ஃப்ரீ டெலிவரி சேலம் வரைக்கும் நாங்க பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். அதுக்கு முன்னாடி மினிமம் ஆஃப் சார்ஜஸ் போட்டு நாங்க டெலிவரி கொடுக்குறதுக்கு நாங்க 100% நாங்க ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணுவோங்க. சூப்பர்ண்ணா. ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்றோம். பட் எங்களுக்கு டைம் வேணும். நாங்க 100% சப்ளை பண்ணுவோம். அந்த ரிப்ளை கொஞ்சம் லேட் ஆனா கூட நாங்க கரெக்டா கொண்டு போவோம். ஏன்னா ஹோல்சேல் பிசினஸ் உங்களுக்கே தெரியுங்க, கொஞ்சம் மேலே கீழே ஆகும். அதை நான் கண்டிப்பா பண்ணி தருவோம். ஓகே. இப்போ ஆர்டர் பண்றாங்கன்னா எவ்வளவு நாள் நம்ம ப்ராடக்ட்? ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு ஒரு ஆர்டர் பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு ஆர்டர் திருப்பூர் பண்ணிருக்கீங்கன்னா இன்னைக்கு நைட் புக் பண்ணுவாங்க. நாளைக்கு காலையில 8 ல இருந்து 10 மணில மிஞ்சி போட 11 மணிக்கு உங்களுக்கு டெலிவரி கிடைக்கும். ஒரு நாள் தான்? ஒரு நாள் இல்லங்க, ஒரு நைட்டுங்க. ஒரு நாள் கூட இல்ல, ஒரு நைட்லயே நாங்க டெலிவரி கொடுத்துறோம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா சப்போஸ் எமர்ஜென்சி ஒரு 4-5 ப்ராடக்ட் எமர்ஜென்சிக்கு ரெகுலரா கொண்டு போறீங்க, இல்ல ஜி எனக்கு ஒரு 2 ப்ராடக்ட் கம்மியாகி போச்சுங்க நீங்க அனுப்புங்கன்னா நாங்க பஸ் சர்வீஸ் இருக்குது. பஸ்லயே போட்டுறலாம். பஸ்லயே போட்டு அந்த டைம் இந்த டைம் பஸ் வருங்க, நீங்க அந்த டைம் பொருள் எடுத்துக்கோங்க. அந்த டைம் ஒரு 1 hour 1.5 hour பஸ்ல உங்ககிட்ட பொருள் வந்துரும். சி 1 to 1 நாங்க வந்து நான் தான் ஓனருங்க. நான் வந்து கஸ்டமர் கிட்ட 1 to 1 பண்ணும். அது பண்ணாதான் ஒரு பிசினஸ் நடக்கும், ஒரு தொழில் நடக்கும், ஒரு ரிலேஷன்ஷிப் நடக்குங்க. நான் வந்து என் பசங்க நம்பர் அவங்க நம்பர் இவங்க ஹேண்டில் பண்ணா அதான் பண்ணுவேன். நான் வந்து 1 to 1 கஸ்டமர் கிட்ட ஹேண்டில் பண்றேன். அதுக்காக தாங்க இன்னைக்கு கூட மார்னிங் 8:30 ல இருந்து நைட் 10 o'clock வரை நான் கடை ஓபன் இருக்கேன். 8 o'clock ஓபன் பண்ணிடுவீங்க? மார்னிங் 8 o'clock ஓபன் பண்ணுவீங்க. டைரக்டா விசிட் பண்ணி பார்க்கணும்னா எல்லா நாளுமே வரலாமாங்கண்ணா? எல்லா நாளும் வரலாம். சண்டே மட்டும் மார்னிங் 9:30 to 1:30 2 o'clock வரைக்கும் நம்ம கடை இருக்கும். மீதி நாள் நீங்க நேரா வாங்க, நேரா வந்து நீங்க அந்த உங்க யூடியூபோட சேனலோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி கூட எங்களுக்கு இந்த ஐட்டம் வேணும், ஒரு பாத்ரூம் வேணும், 2 பாத்ரூம் வேணும், நாங்களே கஸ்டமருக்கு வந்து
ரெஃபரன்ஸ் கொடுப்போம், என்ன குவாலிட்டி வேணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸா, சொந்த வீடுக்கா, என்ன குவாலிட்டியில் வேணும், என்ன பிராண்ட் வேணும், நாங்களே உங்களுக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டு கரெக்டான ரேட் போட்டு உங்களுக்கு கொடுப்போங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம கிட்ட வாங்குறது எல்லாமே பிராண்டட் தான், அப்படிதானே? 100% பிராண்டட். நான் பிராண்டட் நாங்க பண்றது இல்ல சார். ஓகே, நான் பிராண்டட் பண்றது இல்ல. நான் பிராண்டட் வேணும் நாங்க கொடுக்கலாம், பட் நான் பிராண்டட் பண்ணி அந்த மாதிரி நாங்க பேர் வந்து கெடுத்துக்கு வேண்டாம்னு விரும்பலாம். ஏன்னா 15 வருஷமா நாங்க இந்த ஃபீல்ட் இருக்கோம். இப்போ 15 வருஷமா அந்த ஃபீல்ட் வந்து பேர் காப்பாதே பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவுதான். ஸோ அண்ணன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பொறுமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. உங்க வீட்டுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் குவாலிட்டியாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது ஹோல்சேல் பிரைஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அண்ணனுடைய கான்டாக்ட் நம்பர், லொகேஷன் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் லேட்டஸ் எல்லாத்துக்கும் மறக்காம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.